ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சுவையான காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. காலிஃப்ளவரை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வெந்நீரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியை வடிகட்டிட்டு 4 டீஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இது ஆப்ஷனல் தான். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை மூடி எலுமிச்சப்பழம், 1 டீஸ்பூன் அளவு லைம் ஜூஸ் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி உதிரியாக வரும். இப்போ இது நல்லா ஊறட்டும். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். 10 நிமிஷம் கழித்து எண்ணெய் சூடானோடனே நம்ம எடுத்து வச்சுருந்த காலிஃப்ளவரை இந்த மாதிரி தனித்தனி பேட்சஸாக போட்டு எடுங்க. மொத்தமாக போடக்கூடாதுங்க, தனித்தனியாக போட்டிங்கன்னா ஒட்டாமல் வரும். 2 பக்கம் நல்லா வெந்தோடனே திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே சுவையான காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.